என்னோட பேர் யுகேஷ்ங்க. சரிங்க. நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா அழகுமலை. சரிங்க. திருப்பூர் மாவட்டம் அழகுமலை கிராமங்க. சரிங்க. திருப்பூர் டு தாராபுரம் ரோட்டில் திருப்பூர்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டரில் இருக்குங்க நம்ம ஊருங்க. சரிங்க. என்ன ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? இப்போ லவ் பேர்ட்ஸ் சம்மந்தமாக பக்கத்தில் வச்சுருக்கீங்க இல்லையா? ஆமாங்க. என்னென்ன லவ் பேர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் தான் மெயினாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் வந்து 2 வெரைட்டி இருக்குங்க. சரிங்க. அதாவது நார்மல் நான் ரிங் வெரைட்டி, ரிங் வெரைட்டின்னு சொல்லிட்டு 2 வெரைட்டி இருக்குங்க. சரிங்க. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 300 பேர் வச்சு பண்ணிகிட்டு இருக்கேங்க. சரிங்க. மோஸ்ட்லி எல்லா கலரும் வச்சுருக்கேங்க. வெரைட்டி எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்க? வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா நான் ரிங் வெரைட்டிங்க. சரிங்க. கலர்ஸில் வந்து 1000க்கு மேற்பட்ட கலர் இருக்குங்க. ஓ, நீங்கள் எவ்வளோ பண்ணிட்டுருக்கீங்க? நம்ம அது கலர் கரெக்டாக கணக்கெடு பண்ண முடியாதுங்க. சரி சரிங்க. ஏன்னா நிறைய கலர் இருக்குங்க நம்மக்கிட்ட. 300-350 பேர் நம்மகிட்ட இருக்குதுங்க. சரிங்க. சரிங்க. எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு ஒரு கலர் அந்த மாதிரி வரும். ஓ, இதுலேயே டிஃப்ரெண்ட் கலர் வந்து வருங்க.